டாக்டர் ராமநாதன் அருச்சுனர் அவர்கள் அடிக்கடி இந்த சபையில் மற்ற சமூகத்தை புண்படுத்தும் விதமாக பேசுவதற்கு பற்றி ஒரு சில வார்த்தை அவருக்கு சொல்ல வேண்டும். நாம் பேசும் வார்த்தைகளில் I don't think කමක් නෑ මම හැන්සාට් එකට ලස්සන දෙමළ ටිකක් කියන්නම් මේක තේරෙයිද දන්නේ අනිත් කට්ටියට. நாம் பேசும் வார்த்தைகளில் இனிமை இருக்க வேண்டும், வாய்மை இருக்க வேண்டும், சொல்வாண்மை இருக்க வேண்டும். அதிலும் வாய்மை மிக முக்கியம். திருக்குறளில் திருவள்ளுவர் வாய்மையை பற்றி இப்படி சொல்கிறார். அதிகாரம் 30 குறள் 291 வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். காலம் சென்ற கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் இதற்கு விளக்கம் கொடுக்கும் பொழுது சொல்கிறார் அழகாக, பிறருக்கு எல்லளவுக்கான தீமை ஏற்படாத ஒரு சொல்லை சொல்வதுதான் வாய்மை. பிறருக்கு, பிற மதங்களுக்கு, பிற உறுப்பினர்களுக்கு ஒரு அளவான தீயை கூட தன்னுடைய சொல்லில் இருக்கக்கூடாது. அதுதான் திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருக்கின்றார். மேலும் பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்று நாங்கள் எங்களை அழைத்துக் கொள்வோம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், கரு பார்லிமெண்ட் மந்திரிகள் அண்டகஹන්නේ මේ ගරුත්වය අපි බේරගන්න එපායි. அது சம்பந்தமாக ஒரு திருக்குறளின், ஒரு திருவள்ளுவரின் திருக்குறளை நான் சொல்ல விரும்புகின்றேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதாவது ஒருவருக்கு உயர்வு தரக்கூடியது ஒழுக்கம் என்பதனால் அந்த உயிரை ஒழுக்கமே உயிரை விட மேலானது. ඒ කියන්නේ සභාපති එක මම සිංහලෙන් ට්‍රාන්ස්ලේට් කරන්න. මේ අර තිරුකුරල් එකේ කියනවා විනය පිළිබඳව කියනකොට කියනවා මිනිස්සෙක්ගේ විනය චරිතය, ඒ කියන්නේ විනය තබා ගැනීම තමාගේ ජීවිතයට වඩා වටිනා දෙයක් කියලා. ඉතින් අපි ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී හැටියට පොඩ්ඩක් අනිත් සමාජයට, අනිත් ආගමට, මෙතන ඉන්න අනිකුත් ගරු මන්ත්‍රීවරුන්ට හිත රිදවන විදිය කතා කරන ඒවා මම හිතන්නේ දෙමළ පාරම්පරික சாகித்ய නැති දෙයක්. ஆகவேதான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, அவர் ஒரு தமிழ் பண்பாளிலிருந்து வரும் அவரும் இதை கொஞ்சம் கடைபிடிக்க வேண்டும். ඇත්තටම අපිට හිතට හරි වේදනාවක් දැනෙනවා. එතුමා මට සමහරට කල්පනා කරනවා එතුමා මේ කියන්නේ ඇත්තටම එතුමාගේ මේ දේශපාලන අරමුණ ඉෂ්ට කරගන්නද, එහෙම දේශපාලනට ගහ ගන්නවා තමයි ඒක වෙනම දෙයක්. නමුත් මේ විනය කඩකිරීම පිළිබඳව තිබෙන අසීමිත, ඒ කියන්නේ මේ Tamanට කතා කරන්න පුළුවන් ඕනෑම දෙයක් විෂය පතේ පිට කතා කරන්න පුළුවන් තියෙන Tamanට තිබෙන වරප්‍රසාද සමහර විශේෂයෙන් මට පෙර කතා කරව එතුමා මෙතන නැති හින්දා මට කතා කරන්න කැමති නැහැ. එහෙම එතුමා දිගින් දිගටම ඉතා පහත් විදියට කතා කරන එක දිගින් දිගට කරත් මම ඔබතුමේගෙන් තා කරුණාවෙන් ඉල්ලා සිටිනවා ස්ථාවර නියෝගය 79 වෙන්න ඕනේ. 79 වගන්ති යටතේ කටයුතු කරන්න සිද්ධ වෙනවා. එහෙමත් නැත්නම් අපිට සිද්ධ වෙනවා